பார்த்தீங்கன்னா தண்ணியிலிருந்து கரண்ட் எடுக்கிற ஒரு பிளேஸு. இங்கே வந்து யாரும் வெளியாட்கள் உள்ளே விட மாட்டாங்க. வால்பாறையிலேருந்து உள்ளே ஒரு 20-22 கிலோமீட்டர் உள்ளே வரணும். இது இங்கே தான் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வந்து உற்பத்தி ஆகக்கூடிய இடம். ரொம்ப இது என்ன சொல்லுவாங்க தம்பி? காடம்பாறை. காடம்பாறை பவர் ஹவுஸ். தண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் இருக்கிற தண்ணி தேங்கி இங்கே வந்து நிற்கும். இதில் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து உள்ளே அலௌடு கிடையாது. இது என்ன ஏரியான்னு ரிசர்வ் ஏரியா குறிப்பாக பார்த்துக்குங்க. இது வந்து ரொம்ப ஆழமான ஒரு பகுதி.